நம்ம சூர்யாவோட விஸ்வநாத் அண்ட் சன்ஸ் இந்த படத்தை பற்றி ஒரு சூப்பரான ரிலீஸ் டேட் அப்டேட் கிடச்சிருக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம பேஜை ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. வாங்க இப்போ இந்த வீடியோ பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா கிளாஸாக ஒரு மாசான எடுத்த ஒரு மூவி. இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா பத்தாத்துக்கு நம்ம மமிதா பாஜிக்கும் சூர்யாவுக்கும் இருக்கிற அந்த ஏஜ் கேப்பை ரொம்ப சூப்பராகவே காட்ட போகிறாங்க. நம்ம சூர்யாக்கா அந்த மமிதா பாஜிக்கும் 20 இயர்ஸ்க்கு மேலே வந்து கேப் இருக்க போகுது. இந்த ஒரு படத்தில் அவங்களுக்கு நடக்கிற அந்த லவ் ஸ்டோரியாக தான் இந்த ஒரு படத்தில் வந்து ரிவீல் பண்ணுற போகிறாங்க. எப்படி ஹேண்டில் பண்ணியிருக்காங்கன்றதை வெங்கட் வரி வெயிட் பண்ணி பார்ப்போம். இவர் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வாத்தியாந்த லக்கி பாஸ்கர் டேரக்டர் தான் இந்த ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ரிலீஸ் டேட் வந்து பார்த்தீங்கன்னா August 14ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க அஃபிஷியல் போஸ்ட் மூலிமா. போஸ்ட்டை பார்க்கறது ரொம்ப கிளாஸாகவே இருக்குன்னு தான் சொல்லி ஆகணும். அண்ட் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஹிட் அடிக்குமான்றதை எல்லாருமே எதிர்பார்த்து காத்துட்ருக்காங்க. நீங்கள் இந்த ஒரு படத்துக்கு வெயிட் பண்ணுறீங்களா? நிறைய கமிஷன்லாம் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். அது இதே மாதிரி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள்.